தாம்பரம் மாநகராட்சி செயலியூரில் 40 ஆண்டுகளாக சீரமைக்கப்படாத சாலை சீரமைத்து புதிய சிமெண்ட் சாலையை மண்டலக்குழு தலைவர், மாமன்ற உறுப்பினர் ஆகியோர் திறந்து வைத்தனர். தாம்பரம் மாநகராட்சி 45வது வார்டு சேலையூர் கேம்ப் ரோடு ஜங்ஷன் நடராஜன் தெருவில் சுமார் 40 ஆண்டுகளாக சீரமைக்காத சாலையை சீரமைத்து தரக்கோரி மாமன்ற உறுப்பினர் கொடி தாமோதரனிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் அந்த சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி புதிய சாலை அமைக்க மாநகராட்சியில் ஒப்புதல் பெற்று புதிய சாலை அமைக்கப்பட்டது. அதன்படி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு புதிய சிமெண்ட் சாலையை திறந்து வைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலக்குழு தலைவர் எஸ். இந்திரன் MC புதிய சாலையை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை 45வது மாமன்ற உறுப்பினர் கொடி ஆர். தாமோதரன் MC செய்திருந்தார். இதில் முன்னாள் 18வது வட்ட செயலாளர் தனசேகர், 48வது வட்ட செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 40 ஆண்டுகளுக்கு பின்னர் சாலை அமைத்துக் கொடுத்த மாமன்ற தெருமக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.